வணக்கம். நான் அம்மு வீட்டு சமையல் மோகனா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் பொரியல் வந்து குழந்தைங்களாம் நிறைய சாப்பிட்ணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது சில குழந்தைங்க வந்து வெண்டைக்காய் பொரியலை சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா வழுவழுன்னு இருக்குன்ட்டு. ஆனால் இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு கொடுக்கலாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் பற்ற வச்சு காய வச்சுட்டு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா சின்ன ஸ்பூன்றதுனால 5-6 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரியட்டும். ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. எல்லாம் சின்ன ஸ்பூன்றதுனால நான் அதிகமாக போடுறேன், நீங்கள் பெரிய ஸ்பூன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கிட்டோம். நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போடுங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த குழகுழப்பு வராது. வெண்டைக்காய் போட்ட உடனே சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் போடுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வச்சு பாருங்கள். இப்போ வந்து வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் இது மாதிரி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களே அது மாதிரி போட்டு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கேன். நீங்களே வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு 2 பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நல்லா வெண்டைக்காயும் போட்டு வதக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் நல்லா வதங்கினது 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றாம இருந்தால் 1.5 கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு நான் 1.5 போடுறேன். போட்டு நல்லா வதங்கட்டும். அதோடு சேர்த்து வதக்குங்க. மிளகாத்தூளோட தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அதோட வதங்கிடும். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டதும் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். அடி பிடிக்காது. அப்போ தான் அடியெலாம் பிடிக்கல பாருங்கள், நல்லா பிடிக்காது. சிம்மிலேயே வச்சுட்டு வதக்கிட்டே இருங்க. பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், சுருங்கிடுச்சு பாருங்கள். வெண்டைக்காயெலாம் நல்லா வதங்குந்து கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு சாப்பாடுலேயே பிசைஞ்சு ஊட்டி விடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு பாருங்கள். சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. பாருங்கள் நல்லா செவந்து எப்படி வெண்டைக்காய் பாருங்கள், பிசு பிசுப்பு தன்மையே இல்லை. பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பசங்களுக்கு கொடுங்க, பிடிச்சிருக்கும். திரும்ப திரும்ப வெண்டைக்காய் பொரியல் கேட்பாங்க.